තමයි අපේ පාසලේ සනීපාරක්ෂකතුවා බැහැර කිරීමේ ඒකකය. මෙච්චර කාලයක් අපි මුහුණ දීපු අපහසුතාවයක් මේක නිසා මගහැරුණා. ඒ තමයි අපිට ඔසප්පීම හැදුනට පස්සේ සනීපාරක්ෂකතුවා බැහැර කරන්න ස්ථානයක් නොමැති වීම. ඒත් දැන් අපිට මේක තියෙන නිසා පැය 4කට සැරයක් සනීපාරක්ෂකතුවා මාරු කරන්න පුළුවන්. අපි මේ දවස්වල පාසල් එන්නෙත් හරි අමාරුවෙන්. අපි ඇවිල්ලා පුටුවක ඉඳගත්තත් කොහෙට හරි ඇවිදගෙන ගියත් හරි බයෙන් තමයි මේ දේවල් කරන්නේ. දැන් අපිට ඒ බය නැහැ. අපිට හැමදාම පාසල් එන්නත් පුළුවන්. හොඳින් වැඩ කරන්නත් පුළුවන්. මේක අපිට ලැබුණේ මුන්දල්ම වර්ල්ඩ් විෂන් ආයතනයේ ග්‍රේස් ව්‍යාපෘතිය හරහා. මේක අපිට ගොඩක් ප්‍රයෝජනවත් වුණා. මම අගුණවිල කනිෂ්ඨ විද්‍යාලයේ ගුරුවරියක්. මේ තියෙන අප පාසලේ සනීපාරක්ෂකතුවා බැහැර කිරීමේ ඒකකය. දරුවන් මාසිකව ඔසප්වීම මත ඔවුන් දැඩි ලෙස කායික හා මානසික පීඩාවට පත් වෙනවා. මේ කාල වකවානුව තුළ ඔවුන්ගේ පාසල් පැමිණීමේ අඩු බවක් දක්නට ලැබෙනවා. දරුවන් විතරක් නෙමේ රාජකාරී කටයුතු වල නිරත වෙන අපටද මේ ඒකකේ ගොඩාක් වැදගත් වෙනවා. මොකද අපිට පැය 4න් 4ට සනීපාරක්ෂකතුවායක් මාරු කර ගැනීමේ හැකියාව ලැබී තිබෙනවා. පරිසරයේ දූෂණය අවම වෙලා තියෙනවා. ඒ වගේම පරිසරයේ අපවිත්‍ර වීම පවා අවම වෙලා තියෙනවා. මෙම ඒකකයේ ඉදිකිරීමට පෙර අපේ පාසලේ බොහෝ දරුවන් කළේ සනීපාරක්ෂක තුවාය වැසිකිළියට දැමීම. ඒ මගින් වැසිකිලි පද්ධතිය අක්‍රිය තත්ත්වයට පත් වෙලා තිබ්බා. මේ ඒකකයේ ලැබීමත් සමගම ඒ සියලුම ගැටලු निराකරණය වෙලා තිබෙනවා. මෙම ඒකකය ගැන ක්‍රියාකාරීත්වය සඳහන් කිරීමේදී මෙහි කවුළු දෙකක් දක්නට ලැබෙනවා. පළමු කවුළුව තියෙන්නේ වැසිකිළියට සම්බන්ධ කරලා ඒ කවුළුව හරහා අපිට ඉවතලන සනීපාරක්ෂක තුවාය මෙම ඒකකයට ඇතුළත් කරන්න පුළුවන්. ඉන් පස්සේ පිටත තියෙන දොරටුව ඉහළට එසවීමෙන් විවෘත වෙනවා. මේ දොරටුව හරහා තමයි අපි සනීපාරක්ෂක තුවා ටික පිළිස්සීම සිදු කරන්නේ. ඒ පිළිස්සීම තුලින් පිටවන දුම ඉහළ තියෙන දුම් බටයෙන් ඉවතට යනවා. අපි සති 2කට සැරයක් මේ පිළිස්සීම සිදු කරනවා. මෙම ඒකක ඉදිකිරීමත් සමග අපි සොයා බලා තිබෙනවා දරුවන් හා ගුරුවරුන් ඔසප් කාල සීමාව තුළ පාසල් පැමිණීමේ වර්ධනයක් දක්නට ලැබෙනවා. ඒ වගේම ඔවුන් උද්‍යෝගයෙන් යුතුව වැඩ කටයුතු කරනවා. நான் அங்குணவில்ல கனிஷ்ட வித்யாலயத்தில் கடமையாற்றுகின்ற ஆசிரியராக இருக்கிறேன். இந்த நேரத்தில் இந்த யூனிட்டை பற்றி இது ஒரு பேட் டிஸ்போசல் யூனிட்டாக இருக்கிறது. இதை குறித்து நான் பேசும் பொழுது இது மிகவும் பயனுள்ளதாக எங்கள் மாணவர்களுக்கு அமைந்துள்ளது. பொதுவாக தரம் 6 தொடக்கம் 11 வரை மாணவர்களுக்கு அவர்களது மாதவிடாயின் போது ஒவ்வொரு மாதமும் தோன்றுகின்ற ஒரு அசௌகரியமான நிலைமை அது. அதன் போது அந்த மாணவர்கள் தங்களுடைய காரியங்களை முகம் கொடுப்பதற்கு அல்லாவிட்டால் தங்களது ஆடையில் அவ்வாறான ஒரு செந்நீர் கசிந்திருப்பதை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அநேகமான காரியங்களுக்கு அநேகமான பிரச்சனைகளுக்கு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வந்தார்கள். இதன் போது இவ்வாறான ஒரு யூனிட்டை ஆரம்பித்த உடனாக தங்களுடைய பேட்களை மாற்றக்கூடிய ஒரு நிலைமை உருவாகியுள்ளது. தங்களுக்கு முடிந்த அளவு அவர்கள் தங்களுக்கு நினைத்த நேரத்தில் வந்து அதை மாற்றிக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. உதாரணம் இது சொல்லும் பொழுது அதை நாங்கள் மாற்றும் பொழுது அவர்கள் மற்றவர்களுக்கு தெரியாத வண்ணமாக இது கழிவறையின் உட்பகுதியிலே அமைந்திருப்பதனால் அதை இலகுவாக உள்ளே செலுத்தி அதை அவர்களுக்கு அழித்து அகற்றிவிட முடியுமா இருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் மாணவர்களுக்கு மாத்திரமல்ல அது ஆசிரியர்களுக்கும் அதிக உதவியாக உள்ளது. நாங்கள் கடமையாற்றும் பொழுது பொதுவாக நாம் ஒரு 4-6 மணித்தியாலங்களாக இங்கிடத்தில் இருக்கிறோம். சில சந்தர்ப்பத்தில் 8-10 மணித்தியாலங்கள் நாங்கள் இந்த இடத்தில் இருந்து வேலை செய்ய வேண்டியதா இருக்கிறது. அதன் போது ஒரு ஆசிரியர்களுக்கு தங்களுடைய பேட்களை மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இந்த காரியம் அமைந்துள்ளது. இதன் போது எங்களுக்கு இலகுவாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் யாருக்கும் தெரியாத வண்ணமாக எங்களுக்கு அதை மாற்றிக்கொள்ள முடியுமா இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இதற்கூடாக மாணவர்களோட வருகையும் அதிகரித்துள்ளது. பொதுவாக சொல்லும் பொழுது அவ்வாறான நாட்களில் விடுமுறை பெற்ற மாணவர்கள் அல்லாவிட்டால் சமூகம் அளிக்காத மாணவர்கள் இப்பொழுது எந்த ஒரு குறையும் இல்லாமல் எந்த ஒரு விடுமுறையில் குறைபாடும் இல்லாத வண்ணமாக தொடர்ச்சியாக வருகிறார்கள். எனவே நாங்கள் கூறுவது ஒரே ஒரு காரியம், இவ்வாறான ஒரு வசதியை எங்களுடைய பாடசாலை நான் அனுபவித்து அதன் பயனை நாங்கள் அடைந்துள்ளோம். இதே போலவே எல்லா பாடசாலைகளும் இவ்வாறான அநேக பெண் பிள்ளைகள் இருக்கிற பாடசாலை இது மிகவும் உதவியாக அமையும். இதை எல்லா பாடசாலைகளுக்கும் நீங்களும் கொடுத்து அதை உதவினால் அது பெரிய ஒரு நன்மையாக அமையும். நன்றி.